வயிற்று வலி, இன்னொன்று சளி ப்ராப்ளம். மூக்குலேருந்து சளியாக இருக்கும் இந்த பனி டயத்துலாம். அந்த மாதிரி டயத்தில் குதிரையை கவனமாக வச்சுக்கணும். நம்ம டிஷர்ட்டில் ஏதோ ஒரு துணி எடுத்து ஃபஸ்ட்டு குதிரை கண்ணை மூடிடணும். கண்ணை மூடிட்டு சேம்பாக்குன்னு தனியாக நாங்கள் பொடி வச்சுருக்கோம். மாதிரி பொடியை அளவாக எடுத்துக்கணும். போட்டு கசக்கி விட்டுறணும். குதிரை குண்டா இப்படி பர் அடிக்கும். பொடி சும்மா மஞ்சள் பொடி நினைக்கக்கூடாது. இதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் சீக்ரெட்டை ஆட் பண்ணியிருப்போம். எல்லாரும் பண்ணுறேன்னு சொல்லியும் இந்த மாதிரி ஊதக்கூடாது. குதிரை பிரெயினுக்கு போயிடும், குதிரை இறந்து போயிடும். போஸ் டப்பா நல்லா